அன்பானவர்களே, இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருப்பதும், பேசக்கூடாத நேரத்தில் பேசிக்கொண்டே இருப்பதும் மகா பெரிய பாவம். அன்பானவர்களே, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளும் நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு போய் சேரும். நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் அத்தனையும் நாளைக்கு உங்கள் பிள்ளைகளை கொன்று விடும். சரி, ரைட், நம்ம கதைக்கு போவோம். நம்ம தலைவர் இருக்கார்ல, நசருதீன் முல்லா. ஆமாம், அவர் என்ன பண்ணுறாரு, ஊரில் எல்லோரும் குளிக்கிறதுக்கு உண்டான அந்த நீர்நிலைகள் இருக்குல்ல, குளம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அங்கே குளிக்கிறதுக்கு போகிறாரு. அங்கே போன உடனே அவர் கொஞ்சம் அழுக்கான உடை உடுத்திருக்காரு. போன உடனே அங்கே இருக்கிற அந்த வேலைக்காரர்கள், குளம் குட்டிங்கள்லாம் குளிக்கிறது அதில் வேலைக்காரங்க இருப்பாங்களா, அப்போ இவரை பார்த்துட்டு ரொம்ப வெள்ளைக்காரமாக ஒரு சின்னோண்டு துண்டு, ஒரு சின்னோண்டு அழுக்கு சோப்பு கொடுக்குறாங்க அவருக்கு குளிக்கிறதுக்காக. அவர் சரி ரைட்டு, அவனும் முகம்லாம் சுழிக்கிறார், ரைட்டு வாங்கிக்கிறார். வாங்கிட்டு போகிறாரு, குளிக்கிறாரு. எதுவும் புகாருக்கு எதுவும் சொல்லலை. குளிச்சுட்டு சரின்ட்டு வந்து என்ன பண்ணுறாரு, ஆமாம், தன்கிட்ட இருக்கிற பணப்பையிலேருந்து 2 தங்க காசு எடுக்கிறாரு. 2 பேர் அங்கே இருந்தானுங்க, அந்த வேலைக்காரனுங்க. அவனுங்களுக்கு ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுத்துட்டு போயிட்டார். அவனுங்க ரொம்ப வா என்னப்பா அது தங்க காசு, ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுத்துட்டு போகிறாரு. ரொம்ப மகிழ்ச்சி அவனுங்களுக்கு. சரின்னு போயிட்டார். போய்ட்டு இப்படியே வந்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. திருப்பி ஒரு நாள் குளிக்கிறதுக்கு போகிறாரு. குளிக்க போகும்பொழுது அவங்க பார்க்குறானுங்க, ஆஹா நம்ம தலைவர் வராரு, செம்ம, அன்றைக்கி நம்ம அவரை வந்து அலட்சியப்படுத்திட்டோம், இன்றைக்கி அப்படி பண்ணக்கூடாது சொல்லிட்டு நல்லா வாசனை உள்ள சோப்பு, நல்லா செம்ம வெள்ளை வளையன்னு இருக்கிற டவல் எல்லாம் கொடுத்து செமையாக உபசரிக்கிறாங்க. நம்ம தலைவரும் போகிறாரு, குளிக்கிறாரு, வராரு, பணப்பையில் கையை விடுறாரு. ஒரு பைசா மதிப்பு இல்லை, ஒரு காசு மதிப்பு இல்லை. 2 ஸ்டெப்பு காசு எடுக்கிறாரு. 8 ஆளுக்கு ஒரு காசை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவங்க பார்க்குறானுங்க, என்ன பார்க்குறீங்க, இந்த 2 ஸ்டெப்பு காசும் போன முறை ஏன்னா நீங்கள் அலட்சியப்படுத்தினீங்களா, அதுக்கு போன முறை நான் உங்களுக்கு 2 தங்க காசு கொடுத்தால ஆளுக்கு ஒன்று வேணு, அது இன்றைக்கி என்ன நீங்கள் உபசரிச்சிங்களே இதுக்கு, ஓகேவா? ஸோ இதுதான் வாழ்க்கை, புரியுதுங்களா? எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் ஏமாற்றிட முடியும்னு மட்டும் தயவு செஞ்சு கனவு காணாதீங்க. அதுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கும்.